கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகின்றார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஏசப்பா எல்லாருக்கும் சுகப்படுத்துவார். நீங்க நம்புங்க, உங்களோட வாழ்க்கை அற்புதமான காரியத்தை செய்வார். நான் நினைக்கிறேன் வீடு இல்லாதபடி இருக்கிறீங்களே, அவங்களுக்கு வீட்டு பையன் வீடு கிடைக்கல, பயப்படாதீங்க. கர்த்தர் வர்ற நாட்களை ஒரு அற்புதமான காரியத்தை செய்து நீங்க எதிர்பார்க்காத நம்பாத இடத்துல ஒரு அற்புதம் நடந்து நீங்க நல்லா அழகான வீட்டுக்கு போகத்தக்கதை ஒரு கிருபை செய்வார். தேவனை நம்புங்க. ஏற்றுக்கொள்கிறோம். අදවසේ අපි ජේසුස් ක්‍රිස්තු වහන්සේ ගැන පොඩ්ඩක් ඔයගොල්ලන්ට කතා කරන්න යනවා. இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்துவை பத்தி உங்களுக்கு நாங்க சொல்ல போகிறோம். මමත් ඔයගොල්ලන් වගේ ජේසුස් වහන්සේව හඳුනන්නේ නැතුව හිටියව කෙනෙක්. நானும் உங்களை போல ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவை பத்தி அறியாம இருந்தேன். ඒ ජේසුස් වහන්සේ ආගමක් නෙවෙයි. இயேசு கிறிஸ்து ஒரு மதம் அல்ல. ජේසුස් වහන්සේ කියන්නේ බොහෝසේ ඔබට ආදරය කරන්නා වූ ප්‍රේමවන්ත කතාවක්. இயேசு கிறிஸ்து என்பது அதிகமாக உங்களை நேசிக்கிற ஒரு அன்பின் கதை. මාවක් තම කුළුඳු දරුවව අමතක කර දැම්වත් උන්වහන්සේ කිසි දිනක ඔබ අත්නාරින්නා වූ දෙවියන් වහන්සේ ලෙස සිටිනවා. ஒரு பெற்ற தாய் தன் பெற்ற குழந்தையே மறப்பாளா இருந்தாலோ இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் ஆண்டவர் என்று. මේ වෙන විට ඒ ජේසුස් වහන්සේ අපිට ආදරෙයි නම් ඇයි අපි මෙහෙම දුක් විඳින්මින් සිටින්නේ කියලා උගලගේ හදවතේ ප්‍රශ්නයක් දෝංකාර දෙමින් තිබෙනවා ඇති. உங்க இருதயத்துல ஒரு பலத்த ஒரு கேள்வி இருக்கலாம், இயேசு கிறிஸ்து எங்களை நேசிக்கிறாரா இருந்தா ஏன் எங்க வாழ்க்கையில் இப்படியான கஷ்டங்கள் இருக்கு? ජේසුස් වහන්සේ මෙතරම් ආදරය කරනවා නම් මට ඇයි මට මෙහෙම ප්‍රශ්න කියලා උගලගේ හිතේ දෝංකාර දෙමින් තිබෙනවා ඇති. இயேசு கிறிஸ்து என்னை இவ்வளவாக நேசிக்கிறதா இருந்தா ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள் என்று உங்க இருதயத்துல ஒரு கேள்வி இருக்கலாம். ඒ නිසා ඔයගොල්ලන්ට මේ ප්‍රශ්නෙට පිළිතුර දෙමින් அதனால உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் தரும்படியாக මිදීමක් දෙන්න පිණිස අපි අද දවසේ මේ ස්ථානට රැස් වෙලා තිනවා. விடுதலை தரும்படியாக நாங்க இந்த இடத்துல கூடி வந்திருக்கோம். මේ විදියට ලංකාව බොහෝ තැන්වල සිටීමෙන් අත්දැකීම් සහිතව අපි මෙතනට ඇවිල්ලා සිටින්නේ. இப்படியாக நாங்க இலங்கை தேசத்துல பல இடங்கள அனுபவ பூர்வமாக இருந்த இடத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம். ඔබගේ දුකට ශෝකයට නැවතීමේ තිත තියන්නා වූ මොහොතක් ලෙස අද දවසේ තිබෙනවා. உங்க வாழ்க்கையில கஷ்டங்களுக்கு கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ඔබගේ ශෝදුක් සන්තෝෂයට පෙරලෙන්නා වූ දවසක් ලෙස අද දවසේ තිබෙනවා. உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறுகிற நாளாக இந்த நாள் இருக்கும். ඒ නිසා ප්‍රමාද කරන්න එපා, ඉක්මනින් එන්න. அதனால தாமதிக்காதீங்க, சீக்கிரமாக வெளியே வாங்க. මෙතන ගොඩක් කුඩා දරුවෝ ඉන්නවා. ඒ නිසා මගේ ජීවිත කතාවක් හරහා මම ඔබට ජේසුස් වහන්සේගේ ප්‍රේමය ගැන කතා කරන්න කැමති වෙනවා. இந்த இடத்துல अनेक சின்னவங்க இருக்கீங்க. அதனால என்னுடைய சின்ன வயசுல காரியத்தை குறித்து இயேசுவை குறித்து நாம சொல்ல போகிறோம். මගේ වයස පාසලේ 9 පන්තිය වෙන විට මට අකුරක් ලියා ගන්න බැරි මෝඩයෙක් ලෙස මම සිටියා. நான் 9ஆம் ஆண்டு படிக்கிற நேரம் ஒரு எழுத்து கூட எழுத முடியாத முட்டாளாக நான் இருந்தேன். අඩුම තරමේ මගේ 9 දෙවෙනි කොටසවත් මට ලියා ගන්න බැරි මට්ටමක මම සිටියා. என்னுடைய பெயர்ல அடுத்த பெயர் இரண்டாவது பெயர் எழுத தெரியாத நிலைமையில நான் இருந்தேன். එලෙස සිටියා මම දෙවියන් වහන්සේ බොහෝ කරුණා කරමින් මේ වෙන විට ගුරුවරයෙක් ලෙස පත් කරලා තිබෙනවා. அப்படியாக ஒரு முட்டாளாக இருந்தேனா கர்த்தர் இயேசு கிறிஸ்து அன்பின் நிமித்த கிருபை நிமித்தம் இப்போ ஒரு ஆசிரியரா கர்த்தர் என்னை மாத்தி இருக்கிறாரு. මං ජීවිත කතාව කෙටියෙන් කියන වෛද්‍ය විද්‍යාවට අනුව බොහෝසේ ඔපරේෂන් එකක් කරන්න යුතුව තිබුණා. නමුත් මේ වෙන විට කිසිදු ඔපරේෂන් එකකින් තොරව ජේසුස් වහන්සේ ජීවමාන බැවින් මාව සුව කර තබා තිබෙනවා. என்னுடைய வாழ்க்கையில கடந்த காலங்கள்ல अनेक ஆபரேஷன்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் ஒரு ஆபரேஷன் கூட பண்ணாதபடிக்கு இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையை சுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. ඒ නිසා මම කියන්නේ අත්දැකීම් සහිතව ඇවිල්ලා තිබෙනවා ඔයගොල්ලන්ට මිදීම දෙන්න පිණිස. அதனால தான் நாங்க அனுபவ பூர்வமா வந்திருக்கேன்னு சொன்னேன், உங்க வாழ்க்கை ஒரு விடுதலை தரும்படியாக. ප්‍රමාද වෙන්න එපා. හෙට දවසට කල් දැබුවොත් ඒක ඔබගේ ප්‍රමාදයක් ලෙස තිබෙනවා. நீங்க இன்னும் தாமதிக்காதீங்க. நாளை நாள் வரைக்கும் இருந்தீங்கன்னா நீங்க தான் உங்க வாழ்க்கையில காலங்களை கணக்கு பண்ணுறீங்க.
එනිසා මම කියනවා ඔබගේ සෝදුක් සන්තෝෂෙට පෙළෙනව දවසක් ලෙස නිවත නැවත වතාවක් මම ඔයගලන්ට කියනවා. அதனால தான் நாங்க திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்றது இன்றைய நாள் உங்க துக்கங்கள் சந்தோஷமாக மாறக்கூடிய நாள். මම ප්‍රථමයෙන් කිව්වා நான் முதலாவது உங்களுக்கு சொன்னது තමාගේ මව තම කුළුඳුල් දරුවා වමතය කර දැමුවත් උන්වහන්සේ කිසි දිනක ඔබ වත්නාරින්නව දෙවියන් වහන්සේ ලෙස සිටිනවා කියලා කිව්වා. ஒரு தாய் தன் பெற்ற குழந்தையை மறப்பாளாக இருந்தாலோ கர்த்தர் உங்களை மறக்க மாட்டேன்னு முன்னிலே நான் சொல்லி இருக்கிறேன். ඒ ජේසුස් වහන්සේ කියනවා වෙහෙසවන්නා වූ බර උසුලන්නා වූ සියල්ලෙනි මා ළඟට එන්න මම නුඹට සහනය දෙන්නවා කියලා. அந்த இயேசு கிறிஸ்து தான் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் எண்டெண்டையில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். මෙතන තේදලු ගොඩාරියක් තියෙනවා. තේදලු කඩන්නේ යන්න ඕන වුණා ඔයගොල්ලෝ තේදලු නෙලා ගන්නා පිණිස. இந்த இடத்துல அநேக இந்த தேயிலை மரங்கள் இருக்கு. இந்த இலைகள் பிக்க உங்களுக்கு போக வேண்டிய கட்டாயத்து நிமித்தம் நீங்க போறீங்க. තේදලු එතන තිබ්බා ඔයගොල්ලෝ මෙතන ඉඳියා කිසි දෙයක් උනේ නැහැ. තේදලු කඩන්න ඕන වුණා ඔයගොල්ලෝගේ අතට තේදලු වෙන්නත් ඒව විකුණා මුදල් ලබා ගන්නත්. தேயிலை மரம் பக்கத்துல இருந்து உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. நீங்க போய் அதுக்காக பிரயாசப்பட்டு அதை உடைச்சி அதை வித்து அதுக்குரிய காசு வந்தா தான் உங்க ஜீவிய நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கீங்க. ඒ නිසා මං කියනවා යේසුස් කියනවා වෙහෙසවන්නා වූ බර උසුලන්නා වූ සියල්ලෙනි මා ළඟට එන්න මම නුඹට සහනය දෙන්නෙමි කියලා. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னண்டையில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று. මේ සහනය ගන්න මල් ගෙනියන්න අවශ්‍ය නැහැ. இந்த இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நாங்க பூக்கள் எல்லாம் எழுதி கொண்டு போக தேவையில்ல. සත්තුන්ගේ ලේ පූජා කරන්න අවශ්‍ය වෙන්නේ නැහැ. மிருகங்களுடைய ரத்தங்களை பலியாக கொடுக்க தேவையில்லை. එතකොට ඉතිබන්දම් පත්තු කරන්න ඒ පහන් දල්වන්න අවශ්‍ය වෙන්නේ නැහැ. அது போல நாங்க இந்த மெழுகுவர்த்தி ஏற்ற விளக்கு ஏற்றலாம் இந்த காரியம் நமக்கு அவசியம் இல்ல. ඇයිද කිව්වොත් ඒ පහන් දල්වන්න අවශ්‍ය වෙන්නේ නැත්තේ ඉර මැව්වා අහසත් පොළවත් නැව්වා ਸਰව බලධාරී දෙවියන් වහන්සේ ඔයාලගේ පියා ලෙස සිටින්න යනවා. ஏன்னா நாங்க இந்த விளக்கு கூட தேவையில்ல சொல்றோம். இந்த சூரியனை படைத்த வானத்தை பூமியை படைத்த அந்த சர்வ வல்லமை உள்ள அந்த ஆண்டவர் உங்க தகப்பனா இருக்கிறபடினால ලේ පූජාවක් කරන්න අවශ්‍ය වෙන්නේ නැත්තේ ඔයාලව මිලදී ගන්නා පිණිස ජේසුස් වහන්සේ කුර්සිය ඇනගැසුවා. ලේ පූජාවක් කිරීමට අවශ්‍ය වෙන්නේ නැත්තේ සත්තුන්ගේ ලේ පූජා කිරීමට අවශ්‍ය වෙන්නේ නැත්තේ ජේසුස් වහන්සේ කුර්සිය ඇනගසලා ඔයාලා මිලදී අරගෙන තිබෙනවා. எந்த ஒரு ரத்தமே சிந்த தேவையில்லை. காரணம் என்னன்னா உங்களுக்காக இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிலுவையில சிந்தி இருக்கிறாரு. පාපයට උදව් කරන්න බොහෝ පිරිස් සිටින නමුත් ඔබලාව ජීවනයට ගෙනියන්න මෙච්චර කාලයකට අවස්ථා නොලැබී තිබෙන්න පුළුවන්. உங்களை பாவத்துக்குள்ள நடத்துறதுக்கு அநேக மனுஷர்கள் இருக்கலாம். ஆனாலும் நல்ல வழியை காட்டுறதுக்கு ஒரு மனுஷன் கூட இருந்தது இல்ல. සිගරට් එකක් බොන්න අරක්කු ටිකක් බොන්න වැරදි දේවල් කරන්න ඔයගොල්ලන්ට යහපත් ලෙස යහපත් විදිහට පෙනෙන්නා වූ මිනිසුන් සිටින්න පුළුවන්. சிகரெட் குடிக்கிறதுக்கு அது போல மதுபானங்கள் குடிக்கிறதுக்கு நல்ல மனுஷர்கள் போல ஒரு நல்ல வழிநடத்தல் தரக்கூடிய மனுஷர்கள் இருந்தாலும் නමුත් අද දවසේ ඔයගොල්ලන්ට ඊට වඩා සැබෑ ප්‍රේමවන්තයන් වහන්සේගේ සුබ ආරංචිය ඔබට ගෙනවිත් තිබෙනවා. ஆனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல நற்செய்தியை கொண்டு வரதுக்கு கர்த்தர் இங்கே அனுப்பி இருக்கிறாரு. නැවත වතාවක් මම කියනවා යේසුස් වහන්සේ කියන්නේ ආගමක් නොවේ. நான் திரும்ப சொல்றேன், இயேசு கிறிஸ்து ஒரு மதம் அல்ல. යේසුස් වහන්සේ කියන්නේ ප්‍රේම සම්බන්ධතාවයක්. அவர் ஒரு அன்பின் கதை, ஒரு அன்பின் உருவம் இயேசு கிறிஸ்து. ඒ ප්‍රේම සම්බන්ධතාවය හදාගත්තා, ඒ ප්‍රේම සම්බන්ධතාවය අඳුනාගත්තා මගේ ජීවිතේ දෙවියන් වහන්සේ මෙලෙස වෙනස් කරා නම් அந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பில இணைந்த படியினால என் வாழ்க்கையை மாற்றின இயேசு கிறிஸ்து ජීවිතේ නැති කරගන්න ගියව අර සහෝදරයාගේ ජීවිතේ දෙවියන් වහන්සේ වෙනස් කරා නම් அந்த தற்கொலை பண்ணிக்கொள்ள போன சூழ்நிலையில இருந்து அந்த சூழ்நிலையை மாற்றின இயேசு, அந்த சகோதரனை மாற்றின இயேசு கிறிஸ்து මේ සහෝදරයා දැඩි සත්කාරය දැන්ට මාස දෙකකට ප්‍රථම වෛද්‍ය විද්‍යාවට අනුව මැරෙන්නා වූ කියලා නිර්දේශ කරව එයාව ජීවනයට ගෙනවිත් ඔගොල්ලෝ එයාව සුව කරව දෙවියන් වහන්සේ අද දවසේ මේ ස්ථාන ජීවමානව සිටිනවා. அந்த சகோதரன் ஐசியூல ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருந்த அந்த நிலைமையில கூட இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தி வச்சிருக்காரு. அந்த சுகப்படுத்துற இயேசு கிறிஸ்து ඔයාලට එකම දේ තියෙන්නේ ඔයාලා විශ්වාස කරන්න. හුලඟ අපිට දකින්න බෑ, නමුත් හුලඟ දැනෙන්නාක් මෙන් ඔයාලා විශ්වාස කරත් ඔයගොල්ලෝගේ ජීවිතේ සම්පූර්ණ දෙයන් වාසේ වෙනස් කරන්න යනවා. அந்த இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்க முடியாத
விதமாக உங்க வாழ்க்கையை மாற்றுவாரு. ඔයාලා විශ්වාස කරොත් අද පටන් ගන්නා වූ දේ දෙවියන් වහන්සේ ඉදිරි කාලෙදී විශාල ලෙස වෙනස් කරමින් මේ දරුවෝ ඉගෙනීම ලබා ගනි හැමෝගම ජීවිත ආලෝකමත් වෙන්න යනවා. நீங்க அந்த அந்த காரியத்தை நீங்க நம்புறீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறி உங்க பிள்ளைகளோட காரியங்கள் ரொம்ப ஆசீர்வாதமா உங்கள் வாழ்க்கை உயர்வதை நீங்க பார்ப்பீங்க. ඇයිද නම් මම කිව්වොත් මම කළුතර සිට මේ පැමිණලා සිටින්නේ ඔයගොල්ලන්ට ඒ දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමය පෙන්වන්නේ ඇයිද නම් මම ඒ ප්‍රේමය දැක්ක නිසායි. ஏனென்றால் கழுத்தர பிரதேசத்தில் வந்திருக்கிறது கிறிஸ்துவின் அன்பை காட்டுறதுக்கு. ஏனென்றால் அந்த கிறிஸ்துவின் அன்பை நான் ருசிச்சிருக்கபடியினால. ඒ නිසා මේ අනගේ අවස්ථාව අත්තර ගන්න එපා කවුරුත්. அதனால இந்த நல்ல சந்தர்ப்பத்தை யாருமே விட்டு விடாதீங்க. හොඳට මතක තියාගන්න යේසු ඔයගොල්ලන්ට බොහෝසේ ආදරය කරනවා. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாகவே நேசிக்கிறாரு. යේසු වහන්සේව ඔයගොල්ලෝ අඳුනාගත්තොත් උන්වහන්සේ කිසි දිනක අමතක කරලා දමන්නේ නැහැ. இயேசு கிறிஸ்து நீங்க சரியா புடிச்சிக்கிட்டீங்கன்னா அவர் உங்களை ஒருபோதும் மறக்கவோ கைவிடவே மாட்டாரு. ඒක නිසා ප්‍රමාද කරන්න එපා. යමෙකුට අවශ්‍ය නම් යාඥා කරගන්න, ඉදිරියට පැමිණෙන්න. උන්වහන්සේ ඔයගොල්ලෝ ආශිර්වාද කරයි, ඔයගොල්ලෝගේ ජීවිත වෙනස් කරයි. හැම අන්දමකින්ම දේව වහන්සේ ඔයගොල්ලන්ට ආශිර්වාද කරයි. அதனால யாருமே தாமதிக்காதீங்க. யாருக்காவது ஜெப தேவை இருக்குன்னா நீங்க முன்னாடி வாங்க, உங்க வாழ்க்கையை மாற்றுவாரு. உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு காரியம் உங்க நாளுக்கு நடக்கும்.